ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு 3D தமிழா. இன்றைக்கி இந்த வீடியோவில் கைன்மாஸ்டர் SFX ஆடியோ எப்படி எடிட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கைன்மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கைன்மாஸ்டர் ஆப்புக்குள்ளே 16:9 ரேஷியோவில் ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பிளாக் ஸ்க்ரீன் ஆட் பண்ணிக்கோங்க. பிளாக் ஸ்க்ரீனை 30 செகண்ட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற ஆடியோவை செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆடியோ செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆடியோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் ப்ளஸ் ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ளஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆடியோ ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆடியோவில் உங்களுக்கு எந்த இடத்துல அந்த SFX சவுண்டு வரணுங்கிற இடத்த பார்த்து கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஆடியோவை ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ஸ்ப்ளிட் பண்ணிகிட்ருக்கேன் ஆடியோவை. ஆடியோ டியூரேஷனுக்கு தகுந்த மாதிரி பிளாக் ஸ்க்ரீனை ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. நான் இப்போ ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் ஆடியோ ப்ளே பண்ணி பார்த்து எந்த இடத்துல எனக்கு வேணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். இப்போ எனக்கு அந்த இடத்துல வேணும், அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் ஸ்ப்ளிட் அட் ப்ளே ஹெட் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்ப்ளிட் ஆயிரும். நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட்டை கொடுத்து உள்ள ஸ்ப்ளிட் அட் ப்ளே ஹெட் இருக்கும், அது கொடுத்திங்கன்னா ஸ்ப்ளிட் ஆயிரும். இப்போ ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் நான் கூகுளில் போய் SFX ஆடியோ டவுன்லோடுன்னு போட்டிங்கன்னா நிறைய ஆடியோ வரும். அதில் உங்களுக்கு வேணுங்கிற ஆடியோ டவுன்லோட் பண்ணி இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ டவுன்லோட் பண்ண ஆடியோவை ஆட் பண்ணுறேன். கூகுளில் SFX ஆடியோ டவுன்லோட் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் அதை வீடியோவை டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் லேயருக்குள்ளே போயிட்டு மீடியாக்குள்ளே போயிட்டு நான் அந்த வீடியோ சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு ப்ளஸ் ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ளஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆடியோ ஆட் ஆயிரும். ஆட் ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கீழே எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோன்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். ஆடியோ எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறம் அந்த பிளாக் ஸ்க்ரீனை மட்டும் டெலீட் பண்ணிடுங்க. டெலீட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆடியோ உங்களுக்கு அதில் எந்த SFX வேணுமோ, நான் டவுன்லோட் பண்ணது வந்து மொத்தம் 20 SFX ஆடியோ இருக்குது. அதில் எனக்கு வேணுங்கிறத மட்டும் நான் சூஸ் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்து அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு இப்போ இந்த SFX சவுண்ட் எஃபெக்ட் தான் வேணும். நான் அதுக்கிட்ட நேராக வச்சு ஸ்ப்ளிட்டட் ப்ளே ஹெட் கொடுத்து முன்னாடியும் பின்னாடி ஸ்ப்ளிட் பண்ணி அந்த இடத்த மட்டும் கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிறதெல்லாம் டெலீட் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் முன்னாடி ஸ்ப்ளிட் பண்ணுறேன். கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட் கொடுத்து ஸ்ப்ளிட்டட் ப்ளே ஹெட் கொடுத்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஆயிரும். மீதி இருக்கிறத டெலீட் பண்ணி விட்டு அந்த சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல கரெக்டாக கொண்டு போய் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ரெண்டுக்கும் நடுவில் வைக்கணும். SFX ஆடியோவை கரெக்டாக சென்டரில் வச்சதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் இருக்க பிளாக் ஸ்க்ரீனை வேணுங்கிற அளவுக்கு கரெக்டாக வச்சு ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிறது டெலீட் பண்ணிடுங்க. நான் ஸ்க்ரீனில் காட்டுறமே அந்த ஸ்ப்ளிட்டட் ப்ளே ஹெட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் டெலீட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி மீதி இருக்கிறத டெலீட் பண்ணிடுங்க. டெலீட் பண்ணதுக்கப்புறம் நான் எப்படி எனக்கு ரிசல்ட் வந்துச்சுங்கிற உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் பண்ண ஆடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணோம்ல, அந்த ஆடியோவில் ஃப்ரண்ட் ஆடியோவுக்கு கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணிவிட்டு பேக் ஆடியோவுக்கு சவுண்டை அதிகமாக வச்சுக்கோங்க. சவுண்ட் அதிகமாக வச்சதுக்கப்புறம் மேலே எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும். அந்த எக்ஸ்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஃப்ரேம் ரேட்டும் குவாலிட்டி என்ன இதில் வேணும்னு சூஸ் பண்ணிக்கோங்க. நான் HD 720pயில் வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் கொடுத்திங்கன்னா ஆடியோ எக்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிச்சிடுவேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கா தேவைன்னா ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போ வீடியோ எக்ஸ்போர்ட் ஆகி முடிய போகுது. வீடியோ எக்ஸ்போர்ட் ஆனதுக்கப்புறம் உங்கள் கேலரியில் தானாக போய் சேவ் ஆயிரும்.